நம்முடைய உடலுக்கு வெளியில மருத்துவரை தேடுறதை விட்டு நம் உடலை புரிந்து கொண்டு நாம் சரி செய்யணும்னு நினைச்சிட்டா போதும். எந்த விதமான நோயாக இருந்தாலும் சரி அதுல இருந்து முற்றிலுமா வெளிவர முடியும். அதற்கான சப்போர்ட் தான் நம்ம சேனல் கொடுக்க போறோம். ஸோ அதனால மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன விதமான சந்தேகம் இருந்தாலும், எந்த நோய் பற்றிய விளக்கம் வேணும்னாலும் மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.